இன்றைய ராசி பலன்கள் 22/5/2021 பிலவ வருடம் வைகாசி 8ஆம் நாள் சனிக்கிழமை. இன்று கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம ராசி கும்பராசி. இன்றைய நாளில் அவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இன்றைய தினம் செயல்பட வேண்டும். இன்றைய தினம் எந்த காரியங்களெல்லாம் செய்தால் சிறப்பாக இருக்கும் என்றால், இன்றைய தினம் சாந்தி முகூர்த்தம் வைக்க ஏற்ற நாள், அதாவது ஆண் பெண் இணைய ஏற்ற நாள். ஆபரணங்கள் வாங்க உகந்த நாள். கல்வி கற்க தொடங்குவதற்கு ஏற்ற நாள் இன்றைய நாள். மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களுக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உறவுகள் மேம்படும். வாரிசுகளின் செயல்பாடுகளால் பெருமைகள் அவர்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை இன்று நீங்கள் விட்டு கொடுப்பீர்கள். அசுவினி முன்னேற்றம் உண்டு. பரணி உறவுகள் மேம்படும். கிருத்திகை சுப செலவுகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் தாய் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் இன்று நடைபெறும். குழந்தைகளின் முன்னேற்றத்தில் இன்று நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். பிள்ளைகள் உங்களை பொறுப்பை உணர்ந்து இன்று உங்களுக்காக அவர்கள் செயல்படுவார்கள். கிருத்திகை ஒத்துழைப்புக்கு அதிகரிக்கும். ரோகிணி ஆர்வம் ஏற்படும். மிருகசீரிஷம் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவார்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசிக்காரர்கள் இன்றைய தினம் எதிலும் துணிச்சலுடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடு அவர்களுக்கு உண்டாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொண்டு செயல்களில் ஈடுபடுவது அவர்களுக்கு நன்மை அளிக்கும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். எதிர்பாராத சில சந்திப்புகள் மூலம் உங்களுக்கு இன்று மாற்றங்கள் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் இன்று உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பார்கள். மிருகசீரிஷம் துணிச்சல் அதிகரிக்கும். திருவாதிரை முதலீடுகள் உண்டாகும். புனர்பூசம் இன்றைய நாள் மாற்றமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை அவர்கள் மேம்படுத்துவார்கள். நண்பர்களின் மூலம் ஆதாயம் அவர்களுக்கு உண்டாகும். புது ஏஜென்சி தொடர்பான முயற்சிகள் அவர்களுக்கு ஈடேறும். உத்தியோகத்தில் உங்களின் கருத்துக்களுக்கு ஆதரவு இன்று கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். எதிர்பார்த்த இடமிலிருந்து சுப செய்திகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூசம் வசதிகள் மேம்படும். பூசம் ஆதாயம் உண்டாகும். ஆயில்யம் சுப செய்திகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் பழைய சிந்தனைகளின் மூலம் சோர்வு உண்டாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் மூலம் ஆதரவான சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஆரோக்கியமான விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். குணநலன்களில் இன்று உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். மகம் ஆதரவு கிடைக்கும். பூரம் விவாதங்கள் நீங்கும். உத்திரம் மாற்றங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. கன்னிராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான வேலைகளை நீங்கள் விரைந்து செய்து முடிப்பீர்கள். மூத்த உடன்பிறப்புகளால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய செயல்பாடுகளில் சிந்தித்து நீங்கள் செயல்படவும். வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் உங்களுக்கு இன்று அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் தொழிலில் லாபம் உண்டாகும். உத்திரம் துரிதம் உண்டாகும். அஸ்தம் சிந்தித்து செயல்படவும். சித்திரை லாபம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். சகோதரர்களின் வகையில் உங்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். எதிலும் பொறுமையுடன் இன்று நீங்கள் செயல்படவும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் இன்று நீங்கள் தீர்வு காண்பீர்கள். பழைய கடன்களை அடைப்பதற்கான தனவரவுகள் இன்று உங்களுக்கு உண்டாகும். சித்திரை நுணுக்கங்களை நீங்கள் அறிவீர்கள். சுவாதி பொறுமையுடன் செயல்படவும். விசாகம் தனவரவுகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சக ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு வாகன வசதிகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை நீங்கள் செய்வீர்கள்.
சிக்கனமான செலவழித்து சேமிக்க இன்று நீங்கள் தொடங்குவீர்கள். மற்றவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப செயல்படுவீர்கள். செய்யும் முயற்சிகளுக்கு இன்று உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் உடல்நலனில் அதிக அக்கறை நீங்கள் காட்டுவீர்கள். விசாகம் வசதிகள் மேம்படும். அனுஷம் சேமிப்புகள் அதிகரிக்கும். கேட்டை பாராட்டுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். தனுசு ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் சுமூகமான தீர்வு அதற்காக கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்களின் திறமைகள் வெளிப்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். உங்களை பற்றி இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். மூலம் தீர்வுகள் கிடைக்கும். போராடம் திறமைகள் வெளிப்படும். உத்திராடம் சிந்தனைகள் தோன்றும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் நல்ல ஒத்துழைப்பு தருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். துணிச்சலான சில முடிவுகளை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி முடியும். உத்திராடம் அனுபவம் உண்டாகும். திருவோணம் ஆதரவு கிடைக்கும். அவிட்டம் தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பராசிக்காரர்களே, இன்று முன்கோபத்தால் நல்லவர்களின் நட்பை நீங்கள் இழப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் காலதாமதமாக கிடைக்கும். எந்த செயல்களிலும் பக்குவமாக செயல்படுவது நன்மை அளிக்கும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் காலதாமதமாக கிடைக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் என்பதால் நீங்கள் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நல்லது. அவிட்டம் கோபத்தை தவிர்த்து கொள்ளவும். சதயம் காலதாமதம் ஏற்படும். பொறுமையாக இருக்கவும். பூரட்டாதி விட்டு கொடுத்து செல்லவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீனராசிக்காரர்களே, இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். விலகிச் சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து உங்களிடம் வலிய பேசுவார்கள். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை நீங்கள் இன்று செய்து முடிப்பீர்கள். உடனிருப்பவர்களை பற்றிய புரிதல் இன்று உங்களுக்கு கொஞ்சம் மேம்படும். பூரட்டாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி இழுபறிகள் அகலும். ரேவதி புரிதல் மேம்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம்.